மக்களே, இந்த அண்ணன் என்ன பண்றாருன்னா பென்சிலை கையில விட்டு விட்டு எடுத்து பென்சிலை மறைய வச்சிடறாரு. ஹலோ மக்களே, இந்த மேஜிக் டிக்கை வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பென்சில் தேவை. ஜட்டா மேஜிக் படிச்சிருச்சு. டேய் நடிக்காதடா, தெரியும்டா. தெரியுதுல, கம்முனுடா. பென்சில் வந்துச்சு. பென்சிலை வச்சு மேஜிக் பண்ணிடலாமா? வாங்க மக்களே, பென்சிலை மறைய வச்சு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு அவங்கள மாதிரி நானும் கையில் பென்சிலை விடுறேன். பாருங்கள், பென்சில் தெரியுது. திரும்ப பென்சில் தெரியுது. இப்போ பென்சிலை மறைய வைக்க போகிறேன். வாவ், இந்த ட்ரிக் இப்படி தான் மக்களே. இந்த ட்ரிக் எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை மாதிரி பேப்பரை எடுத்துக்கிட்டு கைக்குள்ளே வச்சுக்கிட்டு உங்களுக்கு தெரியாத மாதிரி இந்த சைடு திருப்பி வச்சுக்கணும். இதே மாதிரி வச்சுட்டு போனால் இதான் மேஜிக்கு. பார்த்தீங்களா? தெரியல? மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர். பாய்.